Dear friends, boys and girls, ladies and gentlemen, இந்த யூகேல பார்த்தீங்கன்னா இந்த காற்று ரொம்ப ஈரப்பசை இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. என்ஜாயிங் த ப்ரீஸ். இட்ஸ் ஸோ வாட்ரி, இட்ஸ் ஸோ குட். ஸோ லைக் டு என்ஜாய் த breeze. Is so good actually, very very nice. ரொம்ப கம்ஃபர்டிங்காக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குது. Okay, I'm just sharing with you. I'm in Oxford. Take care.